ஹாய் விவர்ஸ், வெல்கம் டு ஆரா தமிழ் டெக் சேனல். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வாஷிங் மிஷினில் எப்படி ஸ்டெயின்ஸ் ரிமூவ் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாகவே வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரை எடுக்கும். கரை மீன்ஸ் அந்த அழுக்கு எடுக்கும். பட் பயங்கரமான ஸ்டெயின்ஸ்லாம் எடுக்காது. இந்த பர்டிகுலர் வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின் ரிமூவல் ஃபங்க்ஷன் இருக்குது. ஸ்டெயின் ரிமூவல்ஸ்னால் இப்போ பிளட் ஸ்டெயின், வைன் ஸ்டெயின், அது மாதிரி காஸ்மெட்டிக் ஸ்டெயின், ஃப்ரூட் ஸ்டெயின், அது மாதிரி ஒரு 4 கைண்ட் ஆஃப் ஸ்டெயின்ஸ் இருக்குது. நிறைய பேர் டவுட் என்னன்னா, எப்படி வாஷிங் மிஷினில் ஸ்டெயின்ஸ் ரிமூவ் பண்ணுவோம்? நார்மலாக காரம் பண்ணுறது இதுதானே இப்போ அழுக்கு மட்டும் தானே போகும், பட் ஸ்டெயின்ஸ் எப்படி போகுன்றது நிறைய பேருக்கு டவுட் இது. அதனால தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ கடைசி வரை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காஸ்மெட்டிக் ஸ்டெயின்ஸ் பட்ட ஒரு ஒயிட் கிளாத் எடுத்திருக்கேன். அது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா கிளாத்லையும் பார்த்தீங்கன்னா இந்த காஸ்மெட்டிக் ஸ்டெயின் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஷர்ட்டோட எண்டிங் ஆகிட்டு இருக்கு. எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒயிட் கிளாத். இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்டெயின்ஸ் இருக்குது. இப்போ இந்த கிளாத் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கிளாத் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஸ்டெயின்ஸ். இது ஸ்டெயின்ஸ் எப்படி ரிமூவ் பண்ணுறது நம்ம இப்போ பார்க்கலாம், லைவ்லேயே பார்க்கலாம் உங்களுக்கு. அப்படியே அந்த கிளாத்தை நான் போட்டுட்டேன். டோட்டலாக வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. ஜஸ்ட் அந்த பர்டிகுலர் ஸ்டெயின்ஸான கிளாத் மட்டும் போட்டிருக்கேன். அண்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். இதுக்குன்னு ஸ்பெஷல் பவுடர் எதுவுமே யூஸ் பண்ணல. ஸ்டெயின்ஸ் எதுவும் ஸ்பெஷல் பவுடர் எதுவுமே கிடையாது. வாஷிங் மிஷின்லேயே அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஸ்கூப் அளவு போட்டாச்சு. க்ளோஸ் பண்ணிச்சு. உங்களுக்கு துணியும் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த ஸ்டெயின்ஸோட போட்டிருக்கேன். எல்லாத்தையும் இப்போ நான் ஆன் பண்ணுறேன். எல்லாமே காட்டன் கிளாத்னால ஜஸ்ட் நான் காட்டன் ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த 4 கைண்ட் ஆஃப் ஸ்டெயின்ஸ் இருக்குது பாருங்கள். ஃப்ரூட் ஸ்டெயின், காஸ்மெட்டிக் ஸ்டெயின், ஃபைன் ஸ்டெயின் அண்ட் பிளட் ஸ்டெயின். இது இப்போ நம்ம போட போது பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ஸ்டெயின்ஸ் தான் போட போகிறோம். இதோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 2 hours 31 minutes. இது இப்போ நம்ம ஸ்டார்ட் கொடுக்கலாம். இப்போ லாக் ஆயிடுச்சு. இதோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் 40 டிகிரி இருக்குது. 1400 RPM இருக்குது. நார்மலாக வாஷிங் மிஷின் என்ன இது இருக்கோ அதுதான் பண்ணிட்டேன். இந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது லாக் ஆகிடுச்சு. உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 2 hours 31 minutes கழிச்சு உங்களுக்கு எப்படி வந்துருக்குன்றதை நம்ம ரிசல்ட் பார்க்கலாம். அந்த ஸ்டெயின்ஸ் இருக்குது தெரியுதுங்களா? அந்த ஸ்டெயின்ஸ் இருக்குது. அரௌண்ட் 2 hours இது ரன் ஆகுது இந்த ஸ்டெயின்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்காக. அதுவே அதுக்குண்டான டெம்பரேச்சர் எல்லாமே அதுவே சூஸ் பண்ணிவிடுது. நம்ம எதுவுமே அடிஷ்னலாக சூஸ் பண்ண தேவையில்லை. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ஸ்டேஜில் வந்துடுச்சு. இப்போ ஃபைனல் ஸ்பின் பண்ணிகிட்ருக்கு. டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு 7 minutes இருக்குது. ஸ்பின்னிங்கில் பார்த்தீங்கன்னா துணியே தெரியல. அந்தளவுக்கு 1400 RPMல ஸ்பின் ஆகிட்டுருக்கு.
இது முடிச்ச ஸ்டெயின்ஸ் எந்த அளவுக்கு ரிமூவ் ஆகிருக்குன்னு நமக்கு தெரியும். அது நம்மளுக்கே சப்ஸ்டன்ஸாக இருக்குது. நானும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அந்த ஸ்டெயின்ஸ் ரிமூவ் பண்ணி பார்க்குறேன். த்ரீ மினிட்ஸாக இருக்குது இப்போதைக்கு. நம்ம போட்ட கிளாத்தையும் பார்த்தீங்கன்னா தெரியல வரும், அந்தளவுக்கு ஸ்பின் ஆகிட்டுருக்கு. ஹெவியான ஸ்பின். 1400 RPM. ஒரு வைப்ரேஷன் எதுவுமே இல்லை பார்த்தீங்கன்னா. 1400 இருக்குங்க. அந்தளவுக்கு ஸ்மூத்தாக ரன் ஆகிட்டுருக்கு. மெயின் என்னென்னா ஸ்டெயின்ஸ் இது ரிமூவ் ஆச்சுன்னு தான் பார்க்கணும். நானே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் தான் இது போகிறதுனால எனக்கே டவுட்டாக தான் இருக்குது. ஒரு நிமிஷம் தான். ஸ்டாப் ஆகுது அப்படியே. ஃபினிஷ் ஆல்மோஸ்ட். ஜீரோவில் வந்துச்சு, எண்டிங் வந்துச்சு. இப்போ நம்ம துணி எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்ற ஸ்டெயின்ஸ். உண்மையுமே ஸ்டெயின்ஸ் போதா இல்லையான்னு தெரியல. தெரிஞ்சு ஸ்டெயின்ஸ் எல்லாம் போயிடுச்சு. எல்லா கிளாத்தையும் எடுத்து வெளில போடுறேன். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஸ்டெயின்ஸ் இருந்துச்சு பாருங்கள். ஸ்டெயின்ஸ் கொஞ்சம் லைட்டாக தெரியுது, பட் அந்தளவுக்கு நான் இது 12 hours கழிச்சு போட்டேன். அது நார்மலாக ஸ்டெயின்ஸ்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு 4 hours போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். இதை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரீவியஸ் வீடியோ கம்பேர் பண்ணும்போது ஸ்டெயின்ஸ்ன்றது ரொம்ப டீப்பாக தான் தெரியுது. பார்த்தீங்கன்னாலே பாருங்கள், ரொம்ப டீப்பாக தான் தெரியுது. ரொம்ப ஸ்ட்ராங்கானது இதில் மட்டும் தெரியுது. இது பட் நான் ஷர்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் ஸ்டெயின்ஸ்லாம் போயிடுச்சு. சரி, பர்ஃபெக்டாக இருக்குங்க. பார்த்தா ஸ்டெயின்ஸ் ரொம்ப எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்னதாக தெரியுது. பட் முதல்ல இருந்ததோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 95% வந்து ஸ்டெயின்ஸ் எல்லாம் போயிடுச்சு. அது எப்படி போச்சுட்டே தெரியல, என்ன இது ஆக்ஷன் தெரியல. பட் ஸ்டெயின்ஸ்லாம் ரிமூவ் ஆகிடுச்சு. இது மேபி நான் கொஞ்சம் சீக்கிரமாக போட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப டிலே. ஆக்சுவலி ஒரு 1 day ஆகிடுச்சு ஸ்டெயின்ஸ்க்காக போடுறதுக்கு. பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்ஸே இருக்காது. அதே மாதிரி ஷர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சேம் ஷர்ட்டில் அந்த கார்னரில் மட்டும் இருந்துச்சு.
ஸோ இதில் மட்டும் ஸ்ட்ரெயின்ஸ் போகல. ஆனால் முன்னே இருந்தது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயின்ஸ் கம்மியாக இருக்குது. மற்ற எல்லா கிளாத்துலையும் போயிடுச்சு, பட் இதில் மட்டும் கொஞ்சம் ஹெவியான ஸ்ட்ரெயின் ஆகிட்டுருக்கு. மற்ற இங்கேயும் கிடையாது. மோஸ்ட் எல்லா கிளாத்துலையும் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயின்ஸ் ரிமூவ் ஆயிடுச்சு. மெயினாக ஸ்ட்ரெயின்ஸ் ரிமூவ் ஆகுறது கண்டிஷன்ஸ் என்னென்னா, முதல்ல ஸ்ட்ரெயினான ஒரு 4 ஹவர்ஸ்க்குள்ளே போடணும். இப்போ பார்த்திங்கன்னா மெயினாக பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயின்ஸ் நிறையா இருந்துச்சு. நீங்கள் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி பார்த்தாலே தெரியும் வீடியோவை. ஃபுல்லாக ஸ்ட்ரெயின்ஸாக இருந்துச்சு. காஸ்மெட்டிக் ஸ்ட்ரெயின், இது நெயில் பாலிஷ் ஸ்டைல் ஆக்சுவலி. இது அது ரொம்ப டீப்பாக இல்லாமல் ஆல்மோஸ்ட் ஒரு 95% வந்து இருக்கும் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தெரியுது. மேபி ஒரு 4 ஹவர்ஸில் போட்டிருந்தா ஸ்ட்ரெயின்ஸ் ரிமூவ் ஆகிருக்கும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெயின்ஸ்லாம் நிறையா தெரிஞ்சது, பட் இதில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயின்ஸ் இல்லை. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 95% இதாகிடுச்சு. அது ஆஸ் எ டெக்னீஷியன் சொன்னாங்க பார்த்திங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் போட்டிங்கன்னா ஸ்ட்ரெயின்ஸான இம்மிடியேட்டாக போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக அந்த சொல்கிற அந்த 100% ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நான் பட் பார்த்திங்கன்னா ஒரு 1 டேக்கு மேலே வச்சுருந்தேன். இதை வச்சுருந்து தான் இது போட்டேன். இது ஸ்ட்ரெயின்ஸ் எந்த அளவுக்கு ரிமூவ் ஆகுதுன்றது இதிலே தெரியும். பார்த்திங்கன்னா இந்த மிஷின் பர்ஃபெக்டாக ஸ்ட்ரெயின்ஸை ரிமூவ் பண்ணுது. எல்லாமே ஒயிட் கிளாத் தான் அது. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.